ஹலோ காய்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா யானை வந்துச்சு. ஸோ எந்த இடத்துல வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மாமரம் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்துச்சு. ஸோ அப்புறம் நீங்களே பாருங்கள் இந்த இடத்த எப்படி பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேன்னு உடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல அப்படியே பாருங்க எவ்வளோ லைட்டாக அந்த பார்த்தீங்கன்னா இந்த கிளையை வந்து உடச்சிருக்கு பாருங்க. ஸோ அப்போ இங்கே ஒன்று ஸோ வந்து எவ்வளோ ஹைட் இருக்குன்னா நான் காமிக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா கீழேன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உடச்சிருக்கு. இந்த ஹைட்டுக்கு கீழேன்னு உடச்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா யானை வந்து அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸோ அந்த ஃபஸ்ட்டு மாடியில் வீடியோ எடுத்தோம்.